Hello all, welcome to this video. Today what we are going to see is a simple problem based on short transmission lines. We all know about that short transmission line is nothing but is less than 80 kilometers lines. So namak theriyum short transmission line indrathu less than 80 kilometer a irukkudiya lines da nama short transmission lines nu solluvom. So adoda parameters eppadi analysis pannalam abindrathu or simple ana problem idu. Sure, okay, listen, don't skip this video, watch it fully. A three-phase short transmission line having resistance of 2 ohm and inductive reactance of 6.9869 ohm is delivering 70 MVA power at unity power factor. The receiving end voltage is 69 kV. Determine sending end voltage, sending end current, power line loss, transmission efficiency and voltage regulation. So given question, so from this question first what we have to do is given kuduthirukadha vandu first vandu separate ah ezhuda porom. So first nama given question la endu three phase transmission short transmission line endru theriyum, resistance 2 ohm nu kuduthirukanga, so adha nama eduthu ezhudikrom. Then inductive reactance 6.9869 inductive reactance eduthu ezhuditom. Then delivering 70 MVA power, so VA la irukku namakku kilowatts or megawatts nu irundha nama vandu real power nu ezhuduvom. So idu vandu total or apparent power nu solluvom. So nama vandu S total or apparent power nama enna nu represent pannuvona S nu represent pannuvom. So delivering which means receive aagakoodiya power, so adanal R nu represent pannuvom. So receive aagakoodiya total or apparent power 70 MVA at unity power factor nu solirukanga. So unity power factor indrathu power factor nalum namakku theriyum cos phi r seringla, so 1. Then where enna kuduthukanga na the receiving end voltage is 69 kV nu kuduthukanga. So receiving end receive aga koodiya voltage vandha enna na 69 kV. So idu sending end side nu paathinga, idu vandha sending end nu paathinga na idu vandha receiving end seringla. So receiving end datas vandu namakku mostly kuduthirukanga. So receive aagakoodiya total power enna nu solirukanga, adoda power factor kuduthirukanga. Then receive aagakoodiya voltage inda side datas ellame mostly namakku kuduthirukanga seringla. Then edella find out panna solirukanga, determine sending end voltage. So sending end voltage enna eduthu eludrom. So sending end voltage indratha eppadi represent panna, voltage we are representing as V and suffix S represents sending end. Then sending end current find out panna solirukanga. So sending end current adoda data ellathayume nama ezhudirom, power line loss, transmission efficiency, then voltage regulation. So idellame da nama find out panna poriyom. First given question la endu given data clear ah ezhudirukom, then find out panna kudiya parameters nama ezhudiyaachu. So first of all then solve panna porom. So idla pathinga appadina solution first nama start pandrom. நமக்கு பேசிக்காகவே தெரியும், நம்ம கிளாஸ்லேயே வந்து டெரைவ் பண்ணியிருக்கோம் டெரிவேஷன். சென்டிங் அண்ட் வோல்டேஜ் இஸ் ஈக்குவல் டு ஏபிசிடி ரெப்ரசன்ட் கான்ஸ்டன்ட்ஸ், விஆர் ரெப்ரசன்ட் ரிசீவிங் அண்ட் வோல்டேஜ், ஐஆர் ரெப்ரசன்ட் ரிசீவிங் அண்ட் கரண்ட். ஸோ சிமிலர்லி சேம் திஸ். ஸோ சென்டிங் அண்ட் வோல்டேஜ், சென்டிங் அண்ட் கரண்ட், இதுக்கான ஈக்குவேஷன் நம்ம டெரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஜென்ரலைஸ்டாக எடுத்து எழுதிட்டோம். ஃபார் ஷார்ட் டிரான்ஸ்மிஷன் லைன்ஸாக இருந்ததுன்னா இந்த கான்ஸ்டன்ட் ஏ அண்ட் டி வந்து ஈக்குவல்ஸ் டு ஒன்னாக இருக்கும், கிளியர். So for short transmission line and medium transmission line and long transmission lines ku nammalo values change aagum, but for short transmission lines A and D oda constant adoda value vandu namakku always 1 a irukapodu. B oda constant value vandu Z means nothing but impedance, and C vandu 0, clear. So already derive panikkom, just to recall, clear. So first nama enna find out panna porom, given question la sending end voltage கொடுத்துருந்தாங்க, கரெக்டா. So sending end voltageன்றது from this we can able to write Vs equals to AVR plus BIR. So first என்ன பண்ண போகிறோன்னா ஏஓட வேல்யூ, விஆரோட வேல்யூ, பிஓட வேல்யூ, ஐஆரோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம், டிட்டர்மைன் பண்ணிப்போம். தென் லாஸ்ட்டை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் சால்வ் பண்ண நமக்கு ஈஸியாக இருக்கும் சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ஏ ஈக்குவல்ஸ் டு ஒன்னுன்றது தெரியும். ஸோ நமக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பார்த்துட்டோம். So A equals to for short transmission line 1 and irukku, so A equals to 1. Next vandu VR. So VR vandu given question la namakku kuduthirukanga 69 kV nu kuduthirukanga, but 69 namakku eppovume question la problem questions la kuduthirukadhu always vandu namakku line voltage dhaan namakku vandu given question la kuduthirupanga. But what we are going to solve is
எல்லாமே எல்லா டேட்டாஸுமே நம்ம வந்து ஃபேஸ் ஓட்டேஜஸில் ஃபேஸ் பவர் இந்த மாதிரி தான் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ வந்து கிவன் ஓட்டேஜ் வந்து லைன் ஓட்டேஜ்ன்றதுனால நான் எல்லுன்னு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கிவன் ஓட்டேஜ் 69 kV. இது நான் ஃபேஸ் ஓட்டேஜாக நான் சேஞ்ச் பண்ணணுன்னா நமக்கு தெரியும் வி ஃபேஸ் ஈக்குவல்ஸ் டு விஎல் பை ரூட் 3 தெரியும். ஃப்ரம் திஸ் நான் வந்து ரிசீவிங் அண்ட் ஓட்டேஜை ரிசீவிங் அண்ட் ஓட்டேஜ் லைன் ஓட்டேஜ் டிவைடட் பை ரூட் 3. ஸோ இந்த மாதிரி நான் சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா ஃபேஸ் ஓட்டேஜ் கிடைச்சிரும் சரிங்களா. ஸோ விஆர் ஆல்ரெடி க்வெஸ்சனில் கிவன் தான், பட் வந்து நமக்கு லைன் ஓட்டேஜாக இருந்தது, அதை நான் இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா ஃபேஸ் ஓட்டேஜாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ 39.837103 volt வந்து எனக்கு என்னென்னா ரிசீவிங் அண்ட் ஓல்டேஜ் இன் ஃபேஸ் சரிங்களா. தென் ஸோ ஏ ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு, விஆர் தெரியும், நெக்ஸ்ட் வந்து பி வேல்யூ. பி ஈக்குவல்ஸ் டு நம்ம என்னென்னு சொல்லியிருக்கோம் இசட் கிளியரா. ஸோ பி ஈக்குவல்ஸ் டு இம்பிடன்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இம்பிடன்ஸ்ன்றது என்னது, ஆர் பிளஸ் ஜெ, ரெசிஸ்டன்ஸ் பிளஸ் ரியாக்டன்ஸ் இமேஜினரி டம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் கிவன் க்வெஸ்சனில் நமக்கு 2 கொடுத்துருக்காங்க, சிமிலர்லி ரியாக்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம கம்பைன் பண்ணி எழுதிட்டோம். ஸோ இது பி வேல்யூ. நெக்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது ஐஆர் கரெக்டாக. ஸோ ஐஆர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், ஸோ நார்மலாக நமக்கு விஐ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட்டாஸ் யூஸ் பண்ணி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இங்கே என்ன யூஸ் பண்ணிக்கோன்னா பவர் ஈக்குவேஷன். நமக்கு தெரியும் க்வெஸ்சன் வந்து 3-phase பவர்ன்ட் இருக்கு. ஸோ பி பவர் ஈக்குவல்ஸ் டு 3 இன்டு விஐ காஸ் ஃபை, நார்மல் பவர் ஈக்குவேஷன் தான். ஸோ இந்த சஃபிக்ஸ் ஆர் ரெப்ரசன்ஸ் ரிசீவிங் எண்ட் சரிங்களா. நமக்கு என்ன தான் தேவை, ஐஆர் ரிசீவிங் அண்ட் கரண்ட் தேவை. ஸோ நம்ம ரிசீவிங் அண்ட் ஈக்குவேஷன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பவர் நமக்கு கொடுத்துருக்காங்களா, இந்த ரியல் பவர் வந்து நம்ம வாட்ஸில் ரெப்ரசன்ட் பண்ணுவோம், பட் கிவன் பவர் 70 MVA. ஸோ ஃப்ரம் திஸ் நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு பார்க்கலாம் சரிங்களா. ஸோ நமக்கு தெரியும் இந்த எஸ்ன்றது என்னென்னா வெறும் வி அண்ட் ஐயில் தான் நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் பவர் இஸ் ஈக்குவல் டு விஐ காஸ் ஃபை அப்படின்றது தெரியும் கரெக்டாக. ஸோ இந்த விஐயில் தான் இது ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பி ஈக்குவல்ஸ் டு இந்த விஐ இன்ஸ்டெட் ஆஃப் தட் 70 to 70 MVA. ஸோ எம்க்கு பதிலாக 10^6 இன்ட்டு காஸ் ஃபை வந்து நமக்கு யூனிட்டி பவர் ஃபேக்டர்னு தெரியும். ஸோ வி ஆர் யூஸிங் 1. ஸோ இதை நம்ம போடும்போது 70 to 10^6. ஸோ சேம் பவர் தான். ஸோ நமக்கு பவரில் வந்து 17 to 10^6 போட போகிறீங்க. அண்ட் 3 விஆர் வேல்யூ ஃபேஸ் வோல்டேஜ் இப்போ தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஐஆர் வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடியது சரிங்களா. ஐஆர் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். காஸ் ஃபை ஆர் யூனிட்டி பவர் ஃபேக்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1 தென். ஸோ இதில் வந்து ஐஆர் மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் எல்லாமே ஒரே சைடில் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம கேல்குலேட்டர் யூஸ் பண்ணி போடுங்க. ஸோ ஆன்சர் வந்து 585.72 கிடைக்கும். ஸோ இதோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ்க்கும் கரண்ட்டுக்கும் இருக்க ஆங்கிளை தான் நம்ம வந்து இங்கே நம்ம வோல்டேஜோட ஆங்கிள் மைனஸ் கரண்ட்டோட ஆங்கிள் இந்த மாதிரி தான் நம்ம எழுதுவோம் யூஸ்வலாக. பிகாஸ் நமக்கு ஆல்வேஸ் நம்ம என்னென்ன ரெப்ரசன்ட் பண்ணிக்கோம், வோல்டேஜை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துப்போம், கரண்ட் இருக்கும், இதில் எவ்வளோ லேக் ஆகுதோ அதோட ஆங்கிளை வந்து நம்ம இங்கே வந்து கரண்ட் என்னோட ரிசீவ் ஆகக்கூடிய கரண்ட் இவ்வளோ தூரம் லேக் ஆகிருக்கு அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆங்கிளில் போடுவோம். பட் ஹியர் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா யூனிட்டி பவர் ஃபேக்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிட்டி பவர் ஃபேக்ட்னா காஸ் 5 ஆர் ஈக்குவல்ஸ் டு 1. ஸோ 5னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1 வந்து எனக்கு 0. ஸோ 0 degree ஆங்கிள் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா, கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ இந்த விஎஸ் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஏ விஆர் பி ஐஆர் தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுலேருந்து இது எல்லாத்தையுமே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னா சென்டிங் அண்ட் வோல்டேஜ் வந்து நம்ம சப்ஸ்டியூட் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ எல்லா ஈக்குவேஷன்ஸுமே நான் எல்லா ஆன்சர்ஸுமே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். தென் காம்ப்ளெக்ஸ் மோட் யூஸ் பண்ணுங்கள், டேரக்ட் காம்ப்ளெக்ஸ் மோடில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம். ஸோ ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா விஎஸ் ஈக்குவல்ஸ் டு என்டையர் திங் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இது எதே ஆன்சர், இது வந்து ரெக்டாங்குலர் ஃபார்மில், இது வந்து எனக்கு போலார் ஃபார்மில் இந்த ஆன்சர் கிடைக்கும் சரிங்களா. செகண்ட் ஒன் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா சென்டிங் அண்ட் கரண்ட். ஸோ சென்டிங் அண்ட் கரண்ட்ன்றது நத்திங் பட் ஐஎஸ். ஸோ ஐஎஸ் ஈக்குவேஷன் எனக்கு தெரியும், சிவிஆர் ப்ளஸ் டிஐஆர். சிமிலர்லி இதில் இருக்க ஒரு ஒரு டேட்டாஸும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு தென் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் சரிங்களா. ஸோ ஐஎஸ் ஈக்குவல் டு சின்றது வந்து எனக்கு 0 தெரியும் ஃபார் ஷார்ட் டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ். விஆர் வேல்யூ ஃபேஸ் வோல்டேஜ் நான் எழுதிட்டேன். டீன்றது 1 தெரியும். ஐஆர்ன்றது கொஞ்சம் பிஃபோராக தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ 585.72. ஸோ இப்போ நான் அதை சப்ஸ்டியூட் பண்ணுறேன், சின்றதே எனக்கு 0. ஸோ இந்த என்டையர் திங் எனக்கு 0 ஆகிட போடுது. அண்ட் ரிமைனிங் இதை சால்வ் பண்ணும்போது எனக்கு சிம்பிள் கேல்குலேஷன் 585.72. ஸோ என்னோடய சென்டிங் அண்ட் கரண்ட்டும் ரிசீவிங் அண்ட் கரண்ட்டும் மோஸ்ட்டோ சேமாக தான் இருக்குது எனக்கு சரிங்களா, ஃபர்ஸ்ட் ஷார்ட் டிரான்ஸ்மிஷன் லைன் சரிங்களா. ஸோ செகண்ட் வேல்யூ நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. தேர்ட் வகை என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்னா பவர் லைன் லாஸ். பவர் லைன் லாஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ பவர் லைன் லாஸ்ன்றது என்னது,
நமக்கு இது சென்டிங் எண்ட் அப்படின்னா, இது சென்டிங் எண்ட் பவர், இது வந்து ரிசீவிங் எண்ட் பவர். எனக்கு இங்கே சென்டிங் எண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வந்து ரீச் ஆக போகிறது இல்லை, இன் பிட்வீன் சம் வந்து எனக்கு லாஸஸ் இருக்கும். அது எந்த லாஸ் வேணாலும் மேபி இருக்கலாம், மேபி அது வந்து உங்களுக்கு என்விரான்மெண்ட் கண்டிஷன்ஸ்னால இல்லை வந்து நம்மளோட மெட்டீரியல்ஸ்னால எந்த மாதிரி லாஸஸ் வேணாலும் இருக்கலாம். ஸோ சென்டிங் எண்டுக்கும் ரிசீவிங் எண்டுக்கும் நடுவில் இருக்க நடக்கிற லாஸஸை வந்து ஃபைனல் பண்ண போகணும், சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறேன்னா, சென்டிங் அண்ட் பவர் மைனஸ் ரிசீவிங் அண்ட் பவர், சரிங்களா? ஸோ சென்டிங் அண்ட் பவர் எப்படி ஃபைன் அவுட் பண்ணலாம்? நமக்கு த்ரீ ஃபேஸ் லைன், ஸோ த்ரீ இன்டூ விஎஸ் ஐஎஸ் காஸ் ஃபை, சரிங்களா? த்ரீ போட்டாச்சு, விஎஸ்ன்றது எல்லாமே நம்ம மேக்னிட்யூட் தான் நம்ம பவர் ஃபைன் அவுட் பண்ணும்போது போட போகிறோம். போட்டுரும் விஎஸ் வந்து உங்களுக்கு சென்டிங் அண்ட் வோல்டேஜ் ஸ்டார்டிங் கேஸ் கண்டுபிடிச்சதுனால 4 1 2 1 2. ஸோ அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம், இன்ட்டு ஐஎஸ் கரண்ட் போடுறோம் இன்ட்டு 1, சரிங்களா? ஸோ இதை கேல்குலேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கேல்குலேட்டர்ஸ் யூஸ் பண்ணுங்கள், 72.414 மெகா வாட் கிடைக்க போகுது. தென் ரிசீவிங் அண்ட் பவர் ஆல்ரெடி கிவன் இன் க்வெஷ்சன், 70 மெகா வாட். ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் தான் நம்மளோட லைனில். ஸோ இதை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா யூ கெட்டி ஆன்சர் ஆஸ் 2.414 மெகா வாட். ஸோ த்ரீ வேல்யூஸ் வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ சென்டிங் அண்ட் வோல்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், சென்டிங் அண்ட் கரண்ட், பவர் லைன் லாஸ். நெக்ஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண போடியது டிரான்ஸ்மிஷன் எஃபிஷியன்சி. ஸோ எஃபிஷியன்சினாலே நமக்கு தெரியும், அவுட்புட் பை இன்புட்ன்றது தெரியும். ஸோ ஹியர் அவுட்புட்ன்றது நம்மளோட லைனோட அவுட்புட்ன்றது ரிசீவிங் அண்ட் பவர், இன்புட் வந்து சென்டிங் அண்ட் பவர். ஸோ இந்த மாதிரி டைரக்டாகவுமே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஆர் ரிசீவிங் அண்ட் பவர். ஸோ சென்டிங் என்னன்றது உங்களுக்கு என்னது, ரிசீவ் ஆகிற பவர் ப்ளஸ் லாஸஸ் தான் நம்மளோட சென்டிங். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் போடலாம். ஸோ எனக்கு இங்கே வேல்யூஸ் டைரெக்டாகவே எனக்கு தெரியும், சென்டிங் அண்ட் பவர் லாஸ்ட்டாக தான் நம்ம லைன் லாஸஸ்க்காக கேல்குலேட் பண்ணோம். ஸோ டேரக்டாக நான் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் வந்து பர்சன்டேஜில் போட்டுருவேன், ஸோ இன்டூ 100, சரிங்களா? ஸோ எஃபிஷியன்சி எனக்கு என்ன கிடைக்கும், 96.66%. தென் லாஸ்ட் ஒன் வாட் ஆர் கோயிங் டு ஃபைண்ட் அவுட் இஸ் வோல்டேஜ் ரெகுலேஷன். ஸோ வோல்டேஜ் ரெகுலேஷனோட ஃபார்மில் இது எல்லாமே நம்ம டிரைவ் பண்ணியிருக்கோம், விஎஸ் பை ஏன்றது கான்ஸ்டன்ட் மைனஸ் ரிசீவிங் அண்ட் வோல்டேஜ் டிவைடட் பை ரிசீவிங் அண்ட் வோல்டேஜ். ஸோ ஏன்றது ஷார்ட் டிரான்ஸ்மிஷன் லைனுக்கு எனக்கு 1ன்றது தெரியும். ஸோ நான் என்ன ரெப்ரசன்ட் பண்ணிக்கேன்னா, ஏஈக்குவல்ஸ் டு 1ன்னு தெரியும், சரிங்களா? ஃபார் ஷார்ட் டிரான்ஸ்மிஷன் லைன், ஸோ வேல்யூ டிவைடட் பை 1 மைனஸ் ரிசீவிங் அண்ட் வோல்டேஜ் நான் எழுதிருக்கேன், ஃபேஸ் வோல்டேஜ் டிவைடட் பை சிமிலர்லி நான் எழுதியிருக்கேன், ஓகேவா? ஸோ இதை எனக்கு சால்வ் பண்ணேன் அப்படின்னா, விஆர் ஈக்குவல்ஸ் டு இன் பர்சன்டேஜ் எழுதுறேன், ஸோ 3.45%. தட்ஸ் ஆல். இது வந்து ஒரு சிம்பிளான ப்ராப்ளம், ஒன்ஸ் யூ கெட் கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஃப்ரம் திஸ் டாபிக் மீன்ஸ் யூ கேன் ஏபிள் டு சால்வ் அ டிஃபிகல்ட் ப்ராப்ளம் ஆல்சோ. தேங்க் யூ.